जी वक्रतुंड महाकाय सूर्य कोटि सम प्रभा निर्विघ्नं गुरु मे देवा सर्वकार्येषु सर्वदा सरस्वती नमस्तुभ्यं वरदे कामरूपिणी विद्यारम्भं करिष्यामि सिद्ध्यर्थ भवतु मे सदा सरस्वती नमस्तुभ्यं वरदे कामरूपिणी विद्यारम्भं करिष्यामि सिद्धिर्भवतु मे सदा। सर्वेषां नमस्कारः स्वागतं जी। सर्वेषां नमस्कारः स्वागतम्। अस्तु इदानीं ह्यस्तनपाठं पुनः पश्यामः। जलं पतति। जलं चषतः। चिन्ता मास्तु, पश्यतु अनन्तरं वदतु। नलिका अस्ति। उत्तमं। जलं नलिकातः पतति। प्रश्नः, जलं कुतः पतति? अस्तु, पर्णं पतति। पर्णं वृक्षतः पतति। पर्णं पतति, शाखा अस्ति। पर्णं शाखातः पतति। पर्णं शाखातः पतति। प्रश्नः, पर्णं कुतः पतति? पर्णं कुतः पतति? उत्तमं। रूपस्मरणं, नलिका नलिकातः, शाखा शाखातः, उत्पीठिका उत्पीठिकातः, उत्पीठिकातः उत्पीठिकातः पुस्तकं पतति। उत्पीठिकातः अहं पुस्तकं स्वीकरोमि। इपडि नम्म जी, अहम् एकं वाक्यं वदामि जी। वदतु। उत्पीठिकातः पुस्तकानि पतन्ति। अस्तु, उत्तमम्। उत्पीठिकातः पुस्तकानि पतन्ति। इपडि नम्म नरे वाक्यंगळ नम्म नेत्तु पार्त्तोम् इन्निकि நலிகா சாக்கா உத்பீட்டிகா முடிஞ்சதுக்கு பிறகு அடுத்த விஷயம் பிரதி இன்னைக்கு வச்சாமா? சரி, முதல்ல வழக்கம் போல புது பாடம், அதனால நம்ம கவனிச்சுப்போம். கேள்வியா வரும்போது நம்ம பதில் சொல்லலாம், அவசரப்பட்டு சொல்ல வேண்டாம். ஜலம் பததி. ஜலம் பததி. கூபி அஸ்தி. கூபி அஸ்தி. ஜலம் கூபீதஹ பததி. जलं कूपीतः पतति। प्रश्नः, जलं कुतः पतति? उत्तमं। जलं कुतः पतति? उत्तरं, जलं कूपीतः पतति। उत्तमम्। अग्रिम उदाहरणं, जलं पतति, द्रोणी अस्ति, जलं द्रोणीतः पतति। जलं द्रोणीतः पतति। पूर्णवाक्यं, जलं द्रोणीतः पतति। प्रश्नः, जलं कुतः पतति? उत्तमं। जलं कुतः पतति? उत्तरं, जलं द्रोणीतः पतति। उत्तमम्। रूप स्मरण, कूपी कूपीतः, द्रोणी द्रोणीतः, पुनःपूरणी पुनःपूरणीतः, पुनःपूरणीतः, पुनःपूरणीतः किं पतति? पुनःपूरणीतः मशी पतति। उत्तमं। पुनःपूरणीतः मशी पतति। द्रोणीतः किं किं पतति? वाक्यं वदतु। द्रोणीतः जलं पतति। अस्तु, राधा भवती एकं वाक्यं वदतु। द्रोणीतः जलं पतति, द्रोणीतः कूपी पतति। द्रोणीतः कूपी पतति, अस्तु, चरि, उत्तमं। राघव, द्रोणीतः चायं पतति। उत्तमं। द्रोणीतः चायं पतति। द्रोणीतः पतितं पतति।
द्रोणी तः पत्रिका पतति वा? अस्तु जी, द्रोणी तः फेनकं पतति। द्रोणी तः फेनकं, किं फेनकं? किमपि फेनकं, स्नानफेनकं, दन्तफेनकं, सर्वं पततु। उत्तमं। द्रोणी द्रोणीतः, द्रोणीतः अहं जलं स्वीकरोमि। पायसं द्रोणीतः भवती किं स्वीकरोति? द्रोणीतः अहं पायसं स्वीकरोमि। उत्तमं। फलरसः, राधे वदतु, द्रोणीतः भवती किं स्वीकरोति? द्रोणीतः क्षीरं पतति। किं स्वीकरोति भवती? द्रोणीतः किं स्वीकरोति? अहं द्रोणीतः क्षीरं स्वीकरोमि। उत्तमं। राघव, भवान् वदतु। वदतु वदतु। स्नानफेनकतः कमतः फेनकं पतति। उत्तमं। இப்ப நம்ம என்ன பாத்துட்டு இருக்கோம்? கூபி துரோணி பாத்துட்டு இருக்கோம். நீங்க ஸ்நானபேனகம் சொல்றீங்க, அந்த பாடம் நாளைக்கு தான். அதனால இது சம்பந்தமா மட்டும் சொல்லுங்க. துரோணி தஹ பவான் கிம் ஸ்வீகரோதி, அந்த வாக்கியம் சொல்லுங்க. ஹம் துரோணி தஹ பூரணி ஸ்வீகரோமி. கிம் ஸ்வீகரோதி புனஹ வதது? புனஹ பூரணி ஸ்வீகரோமி. புனஹ பூரணி ஸ்வீகரோமி வா, புனஹ பூரணிம் ஸ்வீகரோமி வா. पूर्ण वाक्यं पुनः वदतु। अहं द्रोणीतः पुनः पूरणीं स्वीकरोमि। अस्तु अस्तु, द्रोणीकुले எதுக்கு पुनः पूरणी எல்லாம் போடுறீங்கன்னு தெரியல, இருந்தாலும் பரவாயில்லை, நீங்க போட்டு நீங்க எடுங்க. சும்மா ஜி ஜி எடுக்கலாம், தப்பே கிடையாது, சும்மா எடுக்கலாம், நான் அந்த தப்பு இல்லன்னு சொல்லிட்டேனே. உத்தமமே. அஸ்து, पुनः पूरणी पुनः पूरणीतः ஏதது? दूरवाणी। अब रूपम? दूरवाणी तः किम् आगच्छति? दूरवाणी तः शब्दः आगच्छति। दूरवाणी तः किम् आगच्छति? शब्दः, चषकः, दूरवाणीतः संख्यां स्वीकरोमि। उत्तममेव। बटन् वर्णं स्वीकरोमि वा, सोरण्डि एडुक्कपोरीङ्ला? नम्बि पकत्तु दूरवाणी वैक्कूडादु पोल इरुक्के। दूरवाण्यां वर्णः अस्ति, अस्तिनु सोन्नम्ना पोच्चे, दूरवाणीतः वर्णः अस्तिनु सोल्लकूडादु, दूरवाण्यां वर्णः अस्ति अदु वेर, दूरवाणीतःनु सोन्नम्ना ओन्नु पतति इल्ल स्वीकरोमि इल्लना नयामि इप्पडिलाम् सोल्ल मुडियुम् इल्लैया? अर्थम् मनसुल इरुक्कु इल्लैया? अर्थम् मनसुल इरुक्क सुम्मा वाक्कियम् सोल्रोमा? उत्तमम् उत्तमम्। दूरवाणी दूरवाणीतः, कर दूरवाणी शब्दः आगच्छति। उत्तमं। करदूरवाणीतः शब्दः आगच्छति। गीतं शब्दं जी, शब्दं शब्दं नास्ति अद्विते, शब्दः चषकः अनमारी शब्दङ्ग्रवन्तु शब्दः शब्दङ्ग्रवार्थ संस्कृतले इल्ल, शब्दः शब्दं सोन्ना अहं शब्दं करोमि अपि वर, शब्दः अस्ति अहं शब्दं करोमि, चषकः अस्ति अहं चषकं पश्यामि। சொல்றது புரியதா? புரியுது ஜி. அந்த சொல்லே அப்படிதான். கரதுரவாணி அஹம் கரதுரவாணி தஹ ஸ்கிரீன்ஷாட் ஸ்வீகரோமி. ஓ, ஸ்கிரீன்ஷாட் ஸ்வீகரோமி, சித்திரம் ஸ்வீகரோமி. கரதுரவாணி தஹ சித்திரம் ஸ்வீகரோமி. உத்தமம். கரதுரவாணி சித்திரம் ஸ்கிரீன்ஷாட் ஸ்வீகரோமி. ஸ்கிரீன்ஷாட் எப்படி ஸ்வீகரோதி ஜி? ஸ்கிரீன்ஷாட் எடுப்பேன்னு சொல்றாங்க ஜி. எடுக்கலாம் சொன்னா சரிதான். அஸ்து,
अग्रे गच्छामः करदूरवाणी करदूरवाणीतः आकाशवाणी आकाशवाणीतः गीतं कुतः आगच्छति गीतं सुंदरम् अस्ति गीतं कुतः आगच्छति गीतम् आकाशवाणीतः आगच्छति उत्तमम् किम् दर्पणः दर्पणः नास्ति दर्वी दर्वी रूपं दर्वीतः फलरसः पतति ओ गीतम् आगच्छति अहम् अन्नदर्वीतः अन्नं पतति वदामि பொறுமையா பொறுமையா யோசிச்சு என்ன சொல்றீங்கன்னு நீங்களே ஒரு மாதிரி மனசுல அர்த்தம் பண்ணிட்டு சொன்னீங்கன்னா சரியா சொல்லிடலாம் சொல்லுங்க அன்னதர்வீதஹ அன்னம் பதாமி அகம் நான் அன்னதர்வீதஹ கரண்டியில் இருந்து அன்னம் சாதம் பதாமி விழுகிறேன் நான் சாத கரண்டியில் இருந்து சாதம் விழுகிறேன் இதான் நீங்க சொல்றீங்க இல்லையா அகம் அந்த நானை விட்டுருங்க அன்னதர்வீதஹ அன்னதர்வீதஹ அன்னம் சீகரோமிங்கிறதுக்கு வேற அர்த்தம் நம்ம அந்த ஆப்பையில இருந்து கரண்டியில இருந்து நம்ம எடுத்துக்கிறோம்னு அர்த்தம் கரண்டியை வச்சு போடுறோம்னு அர்த்தம் வராது சரியா அப்படி நீங்க சொல்லல இல்ல கரண்டியில இருந்து எடுத்துக்கிறேன் அப்படிதானே சொன்னீங்க அப்ப சரி சரி தர்வீதா பததிங்கிற வாக்கியம் தான் உத்தமம் நமக்கு ஸ்வீகரோதி வேண்டாம் ஸ்வீகரோதி கஷ்டமா போயிடும் பததி சொன்னா நல்லா இருக்கும் தர்வீதா சாயம் பததி தர்வீதா சாரஹ பததி அதெல்லாம் என்னன்னு அப்புறம் பார்ப்போம் பலரசா பததி உத்தமம் உத்தமம் பததி மாத்திரம் சொல்லலாம் राधा किमपि वाक्यं वदति वदतु अहं नदीतः स्नानं करोमि कुत्र स्नानं करोति नदीं नास्ति नदीतः नास्ति जलं कुत्र अस्ति कूपी वाक्यं वदतु जलं कुत्र अस्ति कूपी वाक्यं नद्याम् अस्ति कूप्याम् अस्ति अहं नद्यां स्नानं करोमि अद उत्तमं नद्यां स्नानं करोमि उत्तमं इपो नदीतः किं स्वीकरोति अहं नदीतः जलं स्वीकरोमि अहं नदीतः मीनं स्वीकरोमि मीनः अस्ति किल मीनः मीनं स्वीकरोमि गृहे स्थापयामि भोजनं न पालनं करोमि मीनपालनं करोमि वीट्ल वळप நதீ நதீதஹ உத்தம் இப்போ இன்னைக்கு நம்ம அந்த ஈங்கிறதும் பார்த்துட்டோம் நாளைக்கு இதோட நாலாவது விஷயம் பார்த்துடலாம் நேற்று பார்த்த ஒரு விஷயம் மறுபடியும் ஒரு புனஸ்மரணம் நம்ம பண்றோம் நம்ம ஒரு புது விஷயம் சொன்னேன் அப்படின்ட்டு தமிழ்ல நமக்கு மற்ற மொழிகள்லாம் பொதுவா இல்லை சம்ஸ்கிருத்தில் மாத்திரம்தான் இந்த மாதிரி இருக்குங்கிறத பத்தி நேற்று கொஞ்சம் சிந்திச்சோம் இன்னைக்கு அதை தொடர்ந்து சிந்திக்கலாம் ஏஷா பாலகஹ இந்த பாலகஹ அப்படின்னு வந்ததுனால இங்க ஏஷஹ பாலகஹான்னு வந்திருக்கு युवकः एषः युवकः पुरुषः एषः पुरुषः गायकः एषः गायकः गणेशः एषः गणेशः शिवः जीमद शिवः शिवः एषः शिवः दशकः एषः दशकः एषः दशकः शिवः गणेशः रमेशः दशकः स्यूतः
शब्दः ओरे गोष्ठी एषः बालकः एषः चषकः एषः कः चषकः समानमेव सः सः बालकः सः चषकः बालकः चषकः गणेशः विद्यालयः महाविद्यालयः एल्ल विद एषः महाविद्यालयः अब्दिदा सोलन இதே மாதிரி அடுத்த விஷயம் இன்னைக்கு பார்க்கலாம்னு நான் சொல்லியிருந்தேன் இது நம்ம நேற்று கொஞ்சம் ஏஷா சா சஹ கஹ பார்த்தோம் சஹ சுனகா ஏஷா சமசா எல்லாம் நேற்று பார்த்தோம் இன்னைக்கு அந்நிய இதே மாதிரி அடுத்து ஏஷா சாதா ஏஷா கா ஏஷா பாலிகா ஏஷா பாலிகா உத்தம் மகிலா एषा महिला राधा एषा राधा अद्विता एषा अद्विता नलिका एषा नलिका एषा नलिका छुरिका एषा छुरिका माला एषा माला पत्रिका एषा पत्रिका भोजनशाला एषा भोजनशाला सम्यक् एषा पाकशाला சம்யக் சம்யக் இதே மாதிரி இப்ப ஏஷா சொன்ன மாதிரி தான் சாவும் சா பாலிகா சா சுரிகா அப்படின்னு தான் வரும் அப்போ பாலிகா பேட்டிகா அத்தியாபிகா எல்லாம் ஒரே மாதிரிதான் ஏஷா சா சரி இதோட கொஞ்சம் அபியாசம் நம்ம பார்த்துடலாம் ஏஷா அப்படிங்கிற பிரஷ்னா சா சா அப்படிங்கிற பிரஷ்னா முதல்ல என்ன கேட்கிறாருன்னு பார்ப்போம் ஏஷா கா அப்படின்னு கேட்கிறாரு ரெண்டு ரெண்டு வாக்கியம் அத்விதா ஆரம்பம் கரோதி அனந்தரம் ராகவா அனந்தரம் ராதா வதத் ஏஷா உத்பீட்டிகா ஏஷா உத்பீட்டிகா வா சாரிஜி ஏஷா உத்பீட்டிகா காரியா க்ஷம்யதாம் க்ஷம்யதாம் ஜி ஏஷா உத்பீட்டிகா அனந்தரம் அஹமேவ வதாமி ஆஜி பவதி ஏவ வதத் த்விதீய வாக்கியம் அஸ்து एषा पेटिका उत्तमम् अग्रिमं वाक्यद्वयं राघव द्विचक्रिका न न क्रमेण क्रमेण वदतु उत्पीटिका समाप्तं पेटिका समाप्तं अग्रिमद्वयम् एषा मापिका அதுக்கு முன்னாடி ஒன்று தெரிந்தால பேர் மறந்து போச்சா அவகரிகா அக்ரிம வாக்கியம் ராதா அஸ்தி வா பிரதம வாக்கியம் ந ஶ்ருணோமி புனஹ வதது ஏஷா பத்ரிகா ஏஷா சக்ரிகா த்விசக்ரிகா உத்தமம் உத்தமம் இதே மாதிரி இந்த பக்கம் இப்ப இருக்கிறதுக்கெல்லாம் அடுத்தவர் வந்து கேள்வி கேட்பாரு சாக்கா இதுக்கு ரெண்டு ரெண்டு ராகவ அக்ரிம வாக்கியம் உத்தமம் ராதே அந்திம வாக்கியம் சா பாதரக்ஷா சா உத்பீடிகா உத்தம் சான்னு கேட்டாலும் சரி ஏஷான்னு கேட்டாலும் சரி இந்த உத்பீடிகா கபாடிகா மாலா அம்பா ராதா சீதா உமா எல்லாம் இதே மாதிரிதான் சா ஏஷா எது வந்தாலும் அதே தான் சரி இன்னைக்கு சங்கியா பரீட்சா பார்ப்போம்
ஒரு ஒருத்தருக்கும் தனித்தனியா கேள்வி வரும். பிரதமம் ஆங்கிலே வதத்து, அனந்தரம் தமிழ், அனந்தரம் சமஸ்கிருதம். இன்னைக்கு தான் கிரமம், பாப்போம் எப்படி சொல்றோன்னு. ஏவம் வா. ஆமாம் ஜி. ராகவா? அத்விதா. அத்விதா பிரதமம் வததி. அனுமதி அஸ்தி வா? அனுமதி அஸ்தி வா? அஸ்து அஸ்து வா? அஸ்து. ராதா அனுமதி அஸ்தி வா? நா வா. கஹா பிரதமம்? ஜி அஹம் வதாமி ஜி. நான் லாஸ்ட் டைம் லாஸ்டா சொன்னேன் ஜி, இந்த தடவை நான் ஃபர்ஸ்டா சொல்றேன். சரி, அவங்க ராகவ ராகவ என்ன சொல்றாரு? யார் முதல்ல? ஜி ராதா முதல்ல, நான் செகண்ட், அப்புறம் அத்விதா தேர்ட் ஜி. ஓ, நீங்க மூணுமே நீங்களே முடிவு பண்ணிட்டீங்களா? சரி, ராதா பவதி வததும் அஸ்து ஜி. யார் முதல்ல, யார் சொல்லணும் நீங்க சொல்லுங்க. யார் சொல்லணும் முதல்ல ஜி? யுவர் சாய்ஸ் ஜி. ஏ, நான் சொல்லணுமா? அத ஜி, நீங்க தான ஜி. ஜி நான் தான் ஜியா? சரி, ராகவும் ஜி தான், நீங்க தான் பகினிகள். சரி, அஸ்து, உத்தமம். இப்ப பிரதமம் பிரதமம் ராகவா வதத்தி, த்விதீயம் அத்விதா வதத்தி, திருத்தியம் ராதா வதத்தி. பிரதமம் ராகவ ஆங்கில பாஷையா வதத்து, சீக்கிரம் வதத்து, நேரமா கூடாது, சீக்கிரம். 56,12,424. தமிழ். தமிழ் தமிழ். 12,422,424. அஸ்து, வாழ்க தமிழ். தமிழ் ரொம்ப சிரமப்படுதப்பா. சரி, சம்ஸ்கிருதம். சதுர்விம்சத்யதிகசதாதிகாதசசிராதிகஷட்பஞ்சாஷத்லக்ஷம். உத்தமம். இப்போ த்விதீயம் அத்விதா வதத்து, முதல்ல ஆங்கிலம் சீக்கிரமா சொல்லிடணும். ஜி, 43,31,76,541. அதாவது இது ரெண்டுமே 1 லட்சம் தான், ஸ்டார்டிங் 2 லட்சம் தான். நான் சிட்டி சொல்லிட்டேன். சரி சரி, இப்போ சொல்லு, தமிழ்ல சொல்லு. அஸ்து ஜி. 4,31,36,76,41. சம்ஸ்கிருதம்.4,31,36,76,41. ராதா வதது பிரதமம் ஆங்கிலம், அனந்தரம் தமிழ், அனந்தரம் சம்ஸ்கிருதம்.
கொஞ்ச நேரம் யோசிக்கிறோம்ல, ஏன் யோசிக்கிறோம்? 19,32,411. 32 நம்ம மூணு தடவை, நீங்க மூணு தடவை சொல்லிட்டீங்க. த்வாத்ரிம்ஷத், த்வாத்ரிம்ஷத் சஹஸ்ராதிக, நவ ஏகாதஷ, நவ ஏகாதஷ ஜி, நவதி இல்ல, நவாதஷ, நவதஷ ஓகே ஜி, நவதஷ லக்ஷஹ, லக்ஷம். ஆவல உத்தம, சரளம் தான், ஒன்னும் கஷ்டம் இல்ல. சின்ன சின்ன விஷயங்கள்ல தான் நம்பர் அதிகமா போட்டீங்க ஜி. ஒருத்தருக்கு அப்படி வரும், ஒருத்தருக்கு அப்படி மாத்தி வரும். பிரதமம் தித்தியம் எல்லாம் நீங்க கேட்டீங்க இல்லையா, அதுக்கேத்த மாதிரி மாறும். சரி பாப்போம். இப்போ மகாலட்சுமி அஷ்டக ஸ்லோகம், நேத்து சப்தம ஸ்லோகசிய அர்த்தம் பசியாமஹா, அதை இன்னைக்கு ஒரு வாட்டி உச்சாரணம் பண்ணிடலாம். அப்புறமா இன்னைக்கு அஷ்டம ஸ்லோகம், முதல்ல அஹம் வதாமி அனுவதந்து. பத்மாசனஸ்திதே தேவி, பரப்ரஹ்மஸ்வரூபிணீ, பரமேசி ஜகன்மாதா, மஹாலக்ஷ்மி நமோஸ்துதே. நம்ம முன்னாடி சொல்லிருக்கேன், பிரிக்கும் போது ஜெகன்மாதா அப்படின்னு இருப்போம். நான் இரு நீங்க எழுதிருக்கேன், இருந்தாலும் இருலயோ இஸ்லயோ ஒரு சொல்லு முடிஞ்சா அதுக்கு வந்து அந்த ஹ அந்த விசர்க்கம் வந்து வரும்ங்கிறத நான் சொல்லியிருக்கேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. அஸ்து, இதோட அர்த்தம் நேற்று நம்ம நிறையவே பார்த்துட்டோம். அதனால நம்ம இன்னைக்கு ஸ்லோகத்துக்கு நேரம் போயிடலாம். அஷ்டம ஸ்லோகம், ஸ்வேதாம்பரதரே, ஸ்வேதாம்பரதரே தேவி, தேவி நானாலங்கார பூஷிதே, நானாலங்கார பூஷிதே ஜகத்ஸ்திதே, ஜகன்மாதா, ஜகன்மாதா மஹாலக்ஷ்மி, மஹாலக்ஷ்மி நமோஸ்துதே, நமோஸ்துதே. அஸ்து, இப்போ சப்தார்த்தம் பார்ப்போம். ஸ்வேதாம்பரதர, ஸ்வேதனா என்ன? வெள்ளை. வெள்ளை. அம்பரனா என்ன? வெள்ளை ஆடை அணிந்தவள் அப்படின்னு அர்த்தம். இப்ப நமக்கு ஒரு சந்தேகம் வரும், மகாலட்சுமி ரத்தாம்பரதரா தானே, எப்படி ஸ்வேதாம்பரதரான்னு நம்ம போட்டிருக்கோம்? அப்போ சித்திரம் தப்பா இல்ல ஸ்லோகம் தப்பா அப்படின்னு சந்தேகம் வரும். எது தப்புமா? சித்திரம் தப்பு. சித்திரம் தான் நமக்கு மாற்றத்துக்குடியது. ஏன் அப்படின்னா ஸ்லோகம் வந்து நம்ம முன்னோர்கள் சொல்றது எப்பவுமே கரெக்டா இருக்கும். இப்ப மாடர்ன் டேஸ்ல தானே சித்திரம் கருது, ஸ்வேதாம்பரம் இருக்கும் அப்படின்னு ராதா சொல்றாங்க, அதுவும் நல்ல சிந்தனை தான். ராகவ இத பத்தி ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? அவங்களுக்கு வந்து படிப்பிக்கும் அந்த காசு அந்த நல்லவங்க
நல்லா இருக்கிறதுக்கும் கெட்டவங்க கெட்டதா இருக்கிறதுக்கும் வெள்ளை மட்டும்தான் அவங்க போட்டுப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து பூ மேல உட்காந்துட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து நம்மளுக்கு அந்த செல்வம் எல்லாமே குடுக்கறதுனால அவங்களுக்கு எல்லாமே இருக்கறதுனால நம்ம எல்லாம் ஒவ்வொரு விதமான கலர்னு சொல்ல முடியாது. அதனால எல்லாருமே சாதாரண கலரா எல்லாமே இருக்கக்கூடிய கலரா மிக்ஸ் ஆனாதான் ஒரு வெள்ளையா அப்படிங்கிற ஒரு தீர்ப்புல அவங்க வந்து போட்டிருக்காங்க ஜி. ஓ சரி சரி சரி. அதாவது இவர் ராகவ் சொன்னது உங்க ரெண்டு பேருக்கும் எனக்கு புரிஞ்சிச்சான்னு எனக்கு தெரியல. அவர் சொன்னதை நான் புரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, வெள்ளை நேரத்துல வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் வெள்ளை நேரத்துலதான் இந்த ஏழு நிறமுமே இருக்கு இல்லையா, விஜிஆர்னு சொல்லக்கூடிய வயலட் இண்டிகோ அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது சூரியன் ஒளியோட நம்ம இது பார்ப்போம் நம்ம ரெயின்போ அப்படின்னு சொல்லக்கூடிய வானவில், அந்த வானவில்ல பார்க்கக்கூடிய ஏழு வர்ணங்கள் எதுல இருக்குன்னு கேட்டா வெள்ளையில தான் இருக்கு. கருப்புங்கிறதுல ஒரு நிறமுமே இல்லை, வெள்ளைங்கிறதுல எல்லா நிறமுமே அடக்கமாயிருக்கு. இப்ப ராகவா தான் சொல்றாரு எல்லாத்தையும் பணத்தையும் படிப்பையும் கொடுக்குறாங்க பணத்தையும் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுனால அவங்க வெள்ளை நிற ஆடையில இருக்காங்கிறது நிறையவே பொருந்தும் அப்படின்னு ராகவ சொல்றாரு. நல்ல நல்ல சிந்தனை நமக்கு உத்தமம். அதே மாதிரி அத்விதா சொன்னதும் நல்ல ஒரு விஷயம்தான். என்னன்னு சொன்னா முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, அதுக்கு பிறகுதான் சித்திரங்கள்லாம் வந்திருக்கு, அப்ப அதுல தவறு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா முன்னோர்கள் சொன்ன ஸ்லோகத்துல தவறு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னாங்க. ராதாவும் ரொம்ப அருமையா வித்யாலட்சுமி அப்படிங்கறதுனால அவங்க வெள்ளை நிறம், அவங்க வந்து சரஸ்வதியா நம்ம பாவிச்சு கூட வெள்ளையில இருக்கலாமே அப்படின்னு சொன்னாங்க. எல்லாமே நல்ல நம்ம சிந்தனை நோக்கம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு மூணு குழந்தைகளுக்கு, ரொம்ப சந்தோஷம். அப்ப எனக்கும் இதுல சரியான ஒரு பதில் தெரியுமா அப்படின்னு கேட்டா எனக்கும் தெரியல, என்னுடைய அபிப்பிராயத்தை தான் நானும் சொல்ல போறேன். அது என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ஸ்லோகத்தை எழுதினவர் குறிப்பா நமக்கு வந்து சங்கராச்சாரியர் எழுதும் பொழுது ஸ்லோகத்தை அவர் வந்து மகாலட்சுமியும் சரி சரஸ்வதியும் சரி வஸ்திர ஆபரணாதி விஷயங்கள்ல அந்த வித்தியாசம் எங்க வருதுன்னா, அந்த வீணா புஸ்தகம் இந்த மாதிரி வித்தியாசங்கள் தான் காட்டுறாரே தவிர வஸ்திரத்துல ஒரு வித்தியாசம் சொல்லல. ரெண்டு பேருக்குமே ஸ்வேதாம்பர வஸ்திரம்ங்கிறதா சொல்லியிருக்காரு. அது காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஸ்வேதம் அப்படிங்கிறது சுத்தம் சுப்ர அப்படிங்கறத குறிக்கிறது, தூய்மையான ஆடைங்கிறதையும் குறிக்கும். ஸ்வேதங்கிறது வெறும் வர்ணத்தை மாத்திரம் சொல்லாம தூய்மையான ஆடை சுப்ர வஸ்திரா அப்படின்னு சொல்லும் போது அது தூய்மையும் குறிக்கும். அதே மாதிரி வெள்ளை நிறம் அப்படிங்கிறது சாத்விக குணத்தை குறைக்கும். அதனால ஸ்வேதா அப்படின்னு ரெண்டு பேருமே சாத்விகமான ஒரு தேவதைங்கிறதுனால அவரு அப்படி ஒரு சிந்தனை பண்ணியிருக்காரு. சரி, அப்ப எதுக்கு இவங்களுக்கு ரத்த வர்ணத்துல செவப்புல வந்து நம்ம புடவை கட்டுறாங்க அப்படின்னு பார்த்தா அதுக்கும் விளக்கங்கள் இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, தனம் அப்படிங்கிறது ராஜசம். ராஜசம் அப்படின்னா என்னன்னா, சாத்விகம் ராஜசம் தாமசம்னு மூணு குணம் இருக்கு. நான் ரொம்ப பெருசா அதை விளக்கல, கொஞ்சம் சிறுமையா சொல்றேன். சாத்விகம் அப்படின்னா நமக்கு தெரியும், நல்ல பழக்க வழக்கங்கள் நல்ல ஒரு ஒழுக்கம் சாதுவா இருக்கிறது, அதெல்லாம் சாத்விகம் அப்படின்ல வருது. ராஜசம் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு வீர விளையாட்டு, ஒரு கோபம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம், கொஞ்சம் ஆசை கோபம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே செவப்பு அந்த ராஜசத்தை சம்பந்தப்படுத்துது. இப்ப இந்த பணம்ங்கிறது கொஞ்சம் இந்த ஆசை இந்த விஷயங்கள்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு வஸ்திரம் அப்படின்னு சொன்னாலும் அது ஒரு தவறு இல்லை, ரத்த வர்ணம். ரெண்டாவது, அம்பாள் தாயார் அம்மனுக்கு வந்து ரத்த வர்ணம் அப்படிங்கிறது நம்ம எல்லாமே சாட்டிக்காகவும் போடுவோம், அதனால அது அவங்க வந்து ராஜச குணம் அப்படிங்கிற அர்த்தமும் இல்லை. சோ இது அலங்காரமா பார்க்கும்போது சிவப்பா போட்டிருக்காங்க, ஒரு தத்துவமா யோசிக்கும் போது வெள்ளை அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ரெண்டுமே வந்து தப்பு இல்லை. சித்திரமா இருக்கும்போது ஒரு அலங்காரம் அந்த மாதிரி விஷயங்கிறதுனால சிவப்பா போடுறதாகவும், உபாசனை பண்ணும்போது வெள்ளைங்கிறது தூய்மையை காட்டும் போது நமக்கு தியானம் பண்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஸ்லோகங்கள்லாம் எடுக்க இருக்கு அப்படின்னா அந்த அர்த்தத்தை மனசுல வச்சுட்டு நம்ம தியானம் பண்றதுக்கு, அப்படி அவங்க ரெண்டும் வேற வேற மாதிரி போட்டிருக்காங்க. அதனால நம்ம பெரிய ஒரு தவறு அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டியது இல்லை. அப்ப நான் எப்படி மனசுல நினைக்கிறது, வெள்ளை நிறத்தோடு மகாலட்சுமி இருக்காங்கன்னு நான் நினைச்சுக்கிறதா, இல்ல சிவப்பு நிறத்துல மகாலட்சுமி இருக்காங்கன்னு நினைச்சுக்கிறது, எனக்கு தியானம் பண்றதுக்கு எப்படி நான் நினைச்சுக்கிறது அப்படின்னு கேட்டா, நமக்கு பிரியமான ரூபம் எதுவோ அதை நினைச்சுக்கலாம், தப்பு இல்லை. மகாலட்சுமி ஸ்வேத வஸ்திரத்துல இருக்கிறத தான் நான் தியானம் பண்ண விரும்புறேன் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். இல்ல சிவப்பு நிறத்துல இருக்கிற மகாலட்சுமி மனசுல வர்றாங்க அப்படின்னாலும் ஒண்ணும் தப்பு இல்லை. சரி, இப்ப ஸ்வேதாம்பர தரே, ஸ்வேத வஸ்திரத்தை அணிந்தவளே, தராங்கிறது பேரு, தரேங்கிறது கூப்பிடுது, அத்விதா அத்விதே ராதாராதே மாதிரி விழிவேற்றுமை கூப்பிடுற சொல், தேவி தேவியே, இதுவும் நமக்கு எல்லா ஸ்லோகங்களையும் எடுத்துட்டு வந்துருது. நானாலங்கார பூஷிதே, இங்கதான் நமக்கு சரஸ்வதிக்கும் மகாலட்சுமிக்கும் வித்தியாசம் வருது. சரஸ்வதியோட அலங்காரம் பத்தி சொல்லும் போது நம்ம வீணா வர தண்ட மண்டித கர அப்படி சொல்லுவோம், வீணை இருக்கு வரஹஸ்தம் இருக்கு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லுவோம். புஸ்தகதாரிணி அப்படின்னு சொல்லுவோம், புஸ்தகம் இருக்கும் வீணை இருக்கும் அப்படின்ட்டு. மகாலட்சுமிக்கு எப்படி இருக்குன்னா, நானா அலங்கார பூஷிதா, நானானா விதவிதமான அலங்கார நமக்கு புரியுது, பூஷிதானா பூஷணம் ஆபரணம்னு அர்த்தம். இப்ப
பலவேறு அலங்காரங்களினால் அலங்கரிக்கப்பட்டவளே, அலங்கார பூஷித அப்படின்னா அலங்காரத்தினால் அலங்கரிக்கப்பட்டவளே, நானாலங்கார பூஷிதா மகாலட்சுமி. அவங்கள கூப்பிடும் போது நானாலங்கார பூஷிதே மகாலட்சுமியே உன்னை கூப்பிடுறேன், உன்னை நமஸ்காரம் பண்றேன், அது வருது. சரி, அடுத்த சொல் ஜெகத் ஸ்திதே. இந்த மகாலட்சுமி எங்க இருக்காங்க அப்படின்னா, நம்ம வந்து நம்ம ஏதோ ஒரு மேல சில பேர் மேல பாத்துடுறாங்க, சாமி எங்கன்னா உடனே ஆகாசத்தை பாத்துடுறாங்க. அதுக்கு என்ன அர்த்தம், ஆகாசத்தை பாக்குறதுனா நம்மளோட உயர்ந்தவருங்கிறதுக்காக நம்ம அப்படி சொல்றோமே தவிர, வாஸ்தவமா கடவுள் எங்க இருக்காருன்னா, நமக்கு எப்பொழுதுமே நம்மளுடைய பெரியவங்க சொல்லி கொடுத்த விஷயம் என்ன, நீக்கமர நினைந்திருக்கிறார், பூமியிலும் இருக்கிறார், துருமியிலும் இருக்கிறார், எல்லா செல்வங்களும் மகாலட்சுமின்னு சொல்றதுனால, நம்ம வீட்டுல இருக்கிற பணம் நம்ம யாராவது ஒரு ரூபாய் கீழே விழுந்தது கால கீழே படிச்சுன்னா என்ன பண்ணுவோம், உடனே எடுத்து தொட்டு கும்பிடுவோம், பண்ணுவோம் இல்லையா? அதே மாதிரி புத்தகத்துல காலில் பட்டாலும் எடுத்து கும்பிடுவோம். இது மாத்திரம் இல்ல, நான் பாத்திருக்கேன், ஏதோ ஒரு பொருள், சாதாரண ஒரு பொருளா கூட இருக்கலாம், அதோட விலை மதிப்பு 5 ரூபா கூட இல்லாம இருக்கலாம், அது காலில் பட்டுட்டாலே பெரியவங்க உடனே இதை எடுத்து கண்ணில் ஒத்திப்பாங்க. ஏன் அப்படின்னா, இதுதான் காரணம், ஜெகத் ஸ்திதே, இந்த உலகத்தில் இருப்பவளே, உலகத்துல இருக்க எல்லா வஸ்துனும் இருக்காங்கன்னு நம்ம அர்த்தம். ஏற்கனவே ஒரு தடவை வியாபினிங்கிற விஷயத்த பார்த்தோம், ஜெகத் வியாபினி, எல்லா இடத்தையும் வியாபித்து இருப்பவளேங்கிற வார்த்தையை நம்ம ஒரு ஸ்லோகத்தை பார்த்தப்ப, ஜெகத் ஸ்திதே, வேற ஏதோ ஒரு உலகத்துல இருக்கா மகாலட்சுமி, அங்கிருந்து நமக்கு அனுகிரகம் பண்றா அப்படி கிடையாது, ஜெகத் ஸ்திதே, நம்ம கூடவே இருக்காங்க, நமக்கு கஷ்டமே கிடையாது அப்படிங்கறத நமக்குள்ளேயே இருக்காங்கன்னு சொன்னாலும் தப்பே கிடையாது. இந்த இடத்த ஜெகத் ஸ்திதே அப்படின்னு இருக்கிறதுனால உலகத்துல இருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம், எனக்குள்ள இருப்பவளே அந்தரங்கத்தில் இருப்பவளேன்னு சொன்னாலும் தவறு கிடையாது. ஜெகன் மாதா, இது போன ஸ்லோகத்திலேயே வந்த விஷயம் தான், ஜெகன் மாதான லோக மாதா, ஜெகத் ஜனனி, இப்படி எல்லாம் அந்த வார்த்தை வருது, உலகத்திற்கே தாயானவளே. ஜெகன் மாதஹ, மாதாங்கிற சொல் மாதஹங்கிறது அதை கூப்பிடுற சொல், மாத்ரு சொல், மாத்ரு சப்தம் அப்படிங்கிறதுனால அது மாதேன்னு வராது, மாதஹான்னு வரும், விசேஷம்னு நேற்று சொன்னேன் உங்களுக்கு. மகாலட்சுமி நம்ம ஸ்துதிக்கு நம்ம மாறாம வந்துட்டு இருக்கு, பெரிய விளக்க வேண்டியதுல நமஹா அஸ்துதே, நமஸ்காரம் இருக்கட்டும் உனக்கு, இதுதான் அந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். ஸ்வேதாம்பரதரே, ஸ்வேத வஸ்திரத்தை தரித்தவளே தேவியே, நானலங்கார பூஷிதே, விவிதமான அலங்காரங்களினால் அலங்கரிக்கப்பட்டவளே, ஜெகத் சிதே, இந்த உலகத்திலேயே வசிப்பவளே, ஜெகன்மாதா, ஆனா உலகத்திற்கு தாயாகவும் இருப்பவளே, மகாலட்சுமியே, நமஸ்காரம் இருக்கட்டும் உனக்கு. இந்த ஸ்லோகத்துல ஏதாவது நமக்கு சந்தேகம் இருக்கா? நான் ஒரு முறை சொல்லிடுறேன், ஸ்லோகத்தை பாராயணம் அகம் கரோமி அனு பதாம. ஸ்வேதாம்பரதரே தேவி, நானாலங்கார பூஷிதே, ஜகத் ஸ்திதே ஜகன்மாதா, மகாலட்சுமி நமோஸ்துதே, மகாலட்சுமி நமோஸ்துதே. உத்தமம், சாந்தி மந்திரம் வதாமஹ, அஹம் வதாமி அனுவதந்து, சர்வே பவந்து சுகினஹ, சர்வே பவந்து சுகினஹ, சர்வே சந்து நிராமயாஹ, சர்வே சந்து நிராமயாஹ, சர்வே பத்ராணி பஶ்யந்து, சர்வே பத்ராணி பஶ்யந்து, மா கஷ்சித் துக்க பாக் பவேத், மா கஷ்சித் துக்க பாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.